healofy இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்க ஒரு ஆப்புங்க. இதில் வந்து ஒரு சில கொஷின்ஸ் கேட்பாங்க. இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலா ஃபீமேலான்னு கேட்கும். அப்பாவாக இருந்தாக்கா மேல் கொடுங்க, அம்மாவாக இருந்தால் ஃபீமேல்னு கொடுங்க. இதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே குழந்தையோட க்ரோத் பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து குழந்தை வந்து அப்பா நான் பேசுகிறேன், அம்மா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து குழந்தைங்களோட க்ரோத்தை வாட்ச் பண்ணுறதுக்கு இது முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்லேருந்து தான் நான் இந்த க்ரீம் வாங்கியிருக்கேன். இந்த க்ரீம் நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரெச் மார்க்லாம் மாறி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நான் இதை எடுத்து வீடியோ எடுத்து போடுறேன். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நமக்கு 2 புக்லெட் கொடுத்துருந்தாங்க. அதோட பேபி சேஃப் ஃப்ளோர் கிளீனர் கொடுத்துருந்தாங்க. நம்ம 0 to 5 இயர்ஸ் வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு கொடுத்துருந்தாங்க. அதோட சேர்த்து ஒரு ப்ரௌன் கலரில் ஒன்று மடிச்சிருந்தது. இந்த க்ரீம் பற்றி தான் நான் இப்போ வந்து ஸ்பெஷலாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி புக்லெட் பற்றி பார்த்துடலாம். இதில் வந்து நம்ம ட்ராக் யுவர் ஸ்ட்ரெச் மார்க்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வீக்கும் வந்து நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்து ஃபீட்பேக் கொடுத்துருக்கிறது வந்து கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம மசாஜ் பண்ணும்போது எப்படி மசாஜ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 24 வீக்ஸ் நம்ம யூஸ் பண்ணணும். அதாவது கிட்டத்தட்ட 6 மாதம் வரைக்கும் நம்ம அந்த க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் டோட்டலாகவே நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ரெச் மார்க் போயிடுதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோட்டோகிராஃபி எவிடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்த புக்லெட் பார்க்கலாம் வாங்க. இதோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. 17 வரைக்கும் மென்ஷன் பண்ணி இதில் வந்து என்னென்ன கேட்டகரிலாம் கொடுக்குறாங்க, அதாவது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, இவங்க என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க பற்றி தெளிவாக இது அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. க்ரீமோடு சேர்த்து பேபி சேஃப் ஃப்ளோர் கிளீனர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதான் இது. ஆக்சுவலாக நான் ஆர்டர் பண்ணுறது க்ரீம் மட்டும்தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதெல்லாம் வந்து அதோடய சேர்ந்து இன்க்ளூட் ஆகி வர்றது தான். இதுக்கு தனி ப்ரைஸ் வந்து அவங்க வைக்கலை. இதோட ப்ரைஸ் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் வந்துச்சுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. க்ரீம் வந்து 100 கிராம்ஸுங்க. இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் பற்றி நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கேன். க்ரீமோட ப்ரைஸ் 529 இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 428 தான். ஆன்லைன்லேயே பே பண்ணி வாங்குறதா இருந்தால் நமக்கு டெலிவரி சார்ஜ் இருக்காது. நான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துருந்தேன். அதனால் எனக்கு டெலிவரி சார்ஜோடு சேர்த்து 477க்கு கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீம் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்மெல்லாக இருந்தது. இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னாக்கா கீழேருந்து மேலாக தான் எல்லா க்ரீமையும் நான் அப்ளை பண்ணுற மாதிரி இதையும் அப்ளை பண்ணணும். ப்ளஸ் வந்து சர்க்குலர் மோஷன்லேயும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ் வரைக்குமாவது நம்ம நல்லா மசாஜ் பண்ணோன்னா இது பெட்டராக இருக்கும். அடுத்ததாக ஒரு கவரில் வச்சு விராப் பண்ணியிருந்தாங்களா. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேத்தி ஹேர் ஆயில், அதாவது வெந்தய எண்ணெய்ங்க. இதுதான் வந்து மேத்தின்னு சொல்லி ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அடிஷ்னலாக நமக்கு கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸும் 99 தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இது க்ரீமோட ப்ரைஸ்லேயே இன்க்ளூடட் தான். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.